அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த புனிதமிகு ரமலான்ல உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊரு லப்பை குடிக்காடு. இந்த வீடியோவுக்கு அப்படி ஒரு பேர் வர்றதுக்கு என்னதான் காரணம்? பெரும்பாலான மக்களுடைய ஒரு நடவடிக்கை என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு ஊர்ல பல வருஷமா வாழ்வாங்க. ஆனா அந்த ஊரை பத்தின சில முக்கியமான விஷயங்களை கூட தெரிஞ்சுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஊரையே எடுத்துக்கலாம். லப்பை குடிக்காடு. நம்மள எத்தனை பேருக்கு நம்ம ஊருடைய தொடக்கம், நம்ம ஊர் எப்படி உருவாச்சு அப்படின்னு தெரியும்? நம்மள எத்தனை பேருக்கு நம்ம ஊருடைய சாதனையாளர்கள் யார் யாரு, அவங்க என்னென்ன சாதனை பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியும்? நம்மள எத்தனை பேருக்கு நம்ம ஊருடைய வளர்ச்சிக்கு காரணமானவங்க யார் யார் அப்படின்னு தெரியும்? இதெல்லாம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். லப்பை குடிக்காடு. லப்பை குடிக்காடு பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டத்துக்கு உட்பட்ட ஒரு முதல்நிலை பேரூராட்சி. நம்ம ஊரோட மொத்த பரப்பளவு 4.88 சதுர கிலோமீட்டர். நம்ம ஊரை மொத்தம் 15 வார்டா பிரிச்சிருக்காங்க. 2011 சென்சஸ் கணக்குப்படி நம்ம ஊர்ல மொத்தம் 11,891 பேர் இருக்கும். அதுல ஆண்கள் 50.2%, பெண்கள் 49.8%. அதாவது ஆண்கள் 5,969 பேர், பெண்கள் 5,922 பேர். 6 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க 1,496. இன்னும் மக்கள் அடர்த்தி, மக்கள் நெருக்கமா வாழ்றது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 2,436. இன்னும் நம்ம ஊரோட கல்வி தகுதி 93.05%. இன்னும் நம்ம ஊர்ல 93.45% முஸ்லிம்களும், 6.27% ஹிந்துஸும், 0.2% மத்த சமூகத்தாரும் இருக்காங்க. இது 2011 சென்சஸ் கணக்கு. இப்போ நம்ம 2017ல இருக்கோம். இதை பத்தி இன்னும் தெளிவான ஒரு ரிப்போர்ட் வேணும்னா 2021 சென்சஸ் வரைக்கும் காத்திருப்போம். சரி, இது வரைக்கும் நீங்க கேட்டது ஈஸியா கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா ஈஸியா கிடைக்காத விஷயங்கள், அதாவது லப்பை குடிக்காடோட தொடக்கம். லப்பை குடிக்காடு அப்படிங்கிற ஊருக்கு முதல்ல யார் குடியேறினா அப்படிங்கிற கேள்வி இன்னும் விட தெரியாம தான் இருக்கு. ஆனா அவங்க நம்ம ஊரை தேர்ந்தெடுத்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம ஊருடைய நீர்வளமும் நிலவளமும் தான். நம்ம ஊருடைய செழிப்பான மண் அவங்களோட விவசாயத்துக்கு பெருமளவு உதவியா இருந்ததுனால அவங்க நிரந்தரமா இங்கேயே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. லப்பை குடிக்காடு அப்படிங்கிற ஊர் உருவானப்போ முதல்ல உருவான தெரு மேற்கொத்து தெரு தான். சரி, லப்பை குடிக்காடு அப்படிங்கிற ஊர் ஒரு தனி ஊரா எப்படி மாறிச்சு? அதுக்கு காரணம் 1665 இருந்து 1704 வரைக்கும் வாழ்ந்த ராணிமங்கம்மா அப்படிங்கிற ஒரு ராணி மூலமா தான். அவங்க ஆட்சி காலத்துல தான் ஒரு போருக்கு நம்ம ஊர்ல இருக்க மக்களையும் சுத்தி இருக்கிற பல ஊர்கள்ல மக்களையும் அவங்க உதவிக்கு கூப்பிட்டாங்க. ஒருவேளை நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சு நாங்க ஜெயிச்சோம்னா உங்களுக்கு வேண்டதை நாங்க ஏற்பண்ணி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை ஏத்துக்கிட்டு நம்ம ஊர் மக்களும் சுத்தி இருக்கிற பல ஊர் மக்களும் சேர்ந்து போர் செஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஊர் மக்களும் எங்கெங்க ஊரை தனித்தனி ஊரை அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஏத்துக்கிட்டு அந்த ராணி ஒவ்வொரு ஊருக்கும் அந்தந்த எல்லைக்குட்பட்டு இந்தந்த ஊரை அறிவிச்சாங்க. அப்படித்தான் லப்பை குடிக்காடு அப்படிங்கிற ஒரு ஊர் உருவானதா சொல்லப்படுது. சரி, நம்ம ஊர்ல அப்படி என்னதான் பெரிய பெரிய சாதனை பண்ணிருக்கோம்? பெரம்பலூர் மாவட்டத்திலேயே வெளிநாட்டு பணப்பழக்கம் அதிகமா இருக்கிற ஒரே ஊர் லப்பை குடிக்காடு தான். பெரம்பலூர் மாவட்டத்திலேயே முதல்ல ஊருக்குன்னு சொந்தமா ஒரு வாட்டர் டேங்க் கட்டினது லப்பை குடிக்காடு தான். தமிழ்நாட்டிலேயே பாதாள சாக்கடை திட்டத்துக்கு 2 ஊரை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதுல ஒரு ஊர் லப்பை குடிக்காடு. 1950களிலேயே நம்ம ஊருக்கு கவர்மெண்ட் ஸ்கூலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் வந்துருச்சு. அதுக்கு இடம் கொடுத்ததும் நம்ம ஊருக்காரங்க தான். இன்னும் விழுப்புரம், அதை தாண்டி பல ஊர்ல இருந்து மக்கள் அந்த காலத்திலேயே நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊர்ல இருக்க ஸ்கூல்ல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிருக்காங்க. இன்னமும் இந்தியால மின்சாரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு பல ஊருக்கள்ல. ஆனா 1962லயே நம்ம ஊருக்கு மின்சாரம் வந்துருச்சு. அந்த காலத்திலேயே ஒரு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஊர்ல இருக்க கோயிலு கட்ட நம்ம ஊர் ஜமாத் நிலம் கொடுத்திருக்காங்க. இது நடந்ததும் நம்ம லப்பை குடிக்காட்டுல தான். ஊருக்கு குட்டி துபாய் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. அதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஊர்ல தான் முதல்ல லாஞ்சில ஏறி துபாய்க்கு போயிருக்காங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா தனித்தனியா பல பேர் போயிருக்காங்க. ஆனா ஒரு குழுவா 8 பேர் கொண்ட ஒரு குழுவா முதல்ல போனாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கு குட்டி துபாய் அப்படின்னு பேரு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் லப்பை குடிக்காடு அப்படிங்கிற ஒரு ஊர் உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஊரை சுத்தி பல ஊர்கள் இருந்திருக்கு. ஆனா அவங்கள விட பொருளாதாரத்திலையும் தொழில்துறையிலையும் கல்வியிலையும் இன்னும் பல துறைகளை அவங்கள விட மிக ஒரு அதிவேக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இதுவே ஒரு மகத்தான சாதனை தான். சரி, நம்ம ஊருடைய வளர்ச்சிக்கு காரணமானவங்களை பத்தி பார்க்கலாம். நம்ம ஊருடைய வளர்ச்சிக்கு நிச்சயமா பல பேர் பாடுபட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாத்தையும் பத்தி சொல்லணும் அப்படின்னா அது நிச்சயமா இந்த ஒரு சின்ன வீடியோவால முடியாது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுல முக்கியமான ஒரு 2-3 பேரை பத்தி மட்டும் சொல்லலாம். சரி, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரை சேர்ந்த ஒரு சகோதரர் யார் அவர் அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அந்த வீடியோவில் நம்ம ஊருடைய வளர்ச்சிக்கு காரணமானவங்க, நம்ம ஊருடைய வளர்ச்சி திட்டத்துக்கு காரணமானவங்க யார் அப்படிங்கிற கேள்வியை
பல இளைஞர்கள் கிட்ட கேட்பார். ஆனா எல்லா இளைஞர்களும் சொல்ற ஒரே பதில் தெரியாது. சரி, யார் அவர்? அவர்தான் ஜமாலிபா. இந்த ஜமாலி அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல பல சாதனைகள் நிச்சயமா நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னா யாரால அதை மறுக்க முடியாது. இவரால் பயனடைஞ்சவங்க கிட்டத்தட்ட பல பேர், நம்ம ஊர்க்காரங்க மட்டும் இல்ல, சுத்து வட்டாரத்துல பல ஊர்க்காரங்க இவரால் பயனடைஞ்சிருக்காங்க. இவர் பல குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு, பல பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு, பல குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு. இவரோட சாதனை பத்தி பேசவே ஒரு தனியா ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவரால் பல சாதனைகள், பல நன்மைகள் நம்ம ஊருக்கு விளைஞ்சிருக்கு. இவர் தான் நம்ம ஊருக்கு தண்ணி டேங்க் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்ம ஊருக்கு ஜமாலி நகர் அப்படின்னு ஒரு நகர் அமையறதுக்கு இவர் தான் பிளான் போட்டு கொடுத்துருக்காரு. ஆனா இவ்வளவு நல்லது செஞ்ச ஒருத்தரை நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிறதா உண்மையிலேயே வேதனைக்குரிய விஷயம். நம்ம ஊர்ல இருந்து ராணுவத்துக்கு பல பேர் போயிருந்தாலும் அதுல குறிப்பிட்டு பேர் சொல்லக்கூடியவர்களை இவரும் ஒருத்தர், ஹுசைன் அவர்கள். ஹுசைன் அப்படின்னு சொல்றதை விட சுபேதார் அப்படின்னு சொன்னா எல்லாரும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம நாட்டுடைய சுதந்திர போராட்டத்துக்காக நம்ம ஊர்ல இருந்து ஒரு 4 பேர் போய் சண்டை போட்டிருக்காங்க. அதுவே நம்ம ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அந்த 4 பேர்ல ஒருத்தர் பேர் அப்துல் சமத். அடுத்து இன்னும் சொல்ல போனா உணவுல கூட நம்ம பெரிய சாதனை பண்ணிருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பந்தியானம், அந்த பந்தியானம் செய்யறதுக்கான ரெசிபியை முதல்ல கண்டுபிடிச்சது நம்ம ஊரை சேர்ந்த அசீஸ் அப்படிங்கிற ஒருத்தவர் தான். என்னதான் மத்த ஊர்ல பந்தியானம் காய்ச்சினாலும் லப்பை குடிக்காடு கைப்பக்குவம் வராது அப்படின்னு சொல்ற அளவுக்கு பந்தியானம் நம்ம ஊருடைய மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், இன்னும் பல சாதனையாளர்கள் நம்ம ஊர்ல இருந்து உருவாகிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னமும் உருவாகுவாங்க. அடுத்து இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவோட நோக்கம் லப்பை குடிக்காடு மக்கள் தங்களோட ஊரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தானே தவிர வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. சரி, இது வரைக்கும் நாங்க சொன்னதுல ஏதாச்சும் தவறுதலா விட்டுருந்தாலோ இல்ல ஏதாச்சும் தவறா சொல்லியிருந்தாலோ இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க அதை சரி பண்ண முயற்சி பண்றோம். இந்த வீடியோவுக்காக உழைச்சவங்க எல்லாத்துக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முக்கியமா இலியாஸ் பாய், ஆரிப் பாய், சாகுல் பாய், இன்னும் என்னோட நண்பர்கள் ஷரீஃப்க்கும், அஜீஸ்க்கும், ராசித்க்கும், இன்னும் எங்களோட அருமை தம்பி சர்ஜிற்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வீடியோ உருவாகணும் அப்படிங்கிறது கருத்தை முன்மொழிஞ்ச எங்களோட அருமை என்னன்னு திரு அஸ்லம் பாஷா மலேசியா அவங்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கடைசியா லப்பை குடிக்காடு அப்படிங்கிற ஊருக்கு பழைய பெயர் என்ன தெரிஞ்சுக்கணுமா? எங்களோட அடுத்த வீடியோ பாருங்க.